ஒயரை வந்து எலிங்க வந்து விளையாடிடுச்சிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒயரை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஒயரோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா சைடு இண்டிகேட்டர் இருக்கிற அந்த லைட்டோட கனெக்டிவிட்டி அதையும் வந்து எலி வந்து கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்போட ஒயரு. இங்கேயும் வந்து எலி கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து ரெடி பண்ணி இங்கே வந்து டேப் போட்டுட்ருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலி வந்து இங்கேயும் புரண்டு வச்சுச்சு, இதையும் வந்து டேப் போட்டு விட்டிருக்காங்க. அந்த மாதிரி பல இடங்களில் வந்து அடி வாங்கியிருக்கு வண்டி எலிக்கிட்ட. தலைவர் பாருங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஒரு எலி கடிச்சு வச்ச அந்த ஒரு கேபிளை வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ பாருங்கள் இந்த கேபிள் வந்து கனெக்ஷன் வந்து ரெடி பண்ண உடனேயும் இப்போ வந்து லைட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா 3வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 2 வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காரில் சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது ரெடி பண்ணுது. இங்கே வந்து தொப்பூர் கிட்ட வந்து HVS ஆட்டோ கேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான காருக்கும் வந்து இவங்க வந்து சர்வீஸ் இருக்கட்டும், இல்லை ஸ்பேர் பார்ட்ஸ், இல்லை என்னென்ன மாதிரி ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலைக்கு எல்லாமே பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தால் எலினால. ஏன்னா என்னோட காலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் வந்து எலியெல்லாம் கடிச்சு வச்சு சில கேபிள்ஸ் எல்லாம் கனெக்டிவிட்டி எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து எலியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டில் நிறைய க்ரீம் இருக்குது. ஸோ இவங்க ஒரு க்ரீம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அது ஒரு ஸ்ப்ரே மாதிரி. ஸோ அது வந்து இப்போ வந்து இவர் சொல்ல ரோடன்ட் ட்ரீட்மெண்ட் ரேட்டோட ஸ்ப்ரே தான் இது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1149 நம்ம 900 ருபீஸ்க்கு சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கஸ்டமர்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். இதோட யூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 months வந்து இதோட ஒர்க் நல்லா இருக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்க கஸ்டமர்ஸ் எல்லாமே நல்லா ஒர்க் இருக்குது. இதுதாங்க இந்த ஸ்ப்ரே ரோடன்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து இப்போ நம்ம வந்து காருக்கு அப்ளை பண்ண போகிறோம். எம்ஆர்பி எடுத்து பார்த்தீங்கன்னா 1149. அதுலேருந்து 900 ருபீஸ் வந்து இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஆஸ் யூஸ்வல் இவங்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கூகுள் மேப் லொக்கேஷனோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி உங்களுக்கு ரீச். ரேட் அதிகமாக உட்கார இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட்லைட் பக்கம். ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டட் உட்கார இந்த பிளேஸில் உட்காரும். ஓகே. அடுத்தது இந்த கேபினில் இங்கே இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் இந்த கேபினில் உட்காரும். ஓகே. வயரிங் எங்கெங்கே இருக்கோ அந்த ரப்பர் ஐட்டம்ஸ் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல காரணம். ஓகே. இது ஏறதுன்னு பார்த்தீங்கன்னா வீல் லைனர் இந்த வீல் லைனர் கீழே தான் ஏறும். மேக்ஸிமம் வீல் லைனர் கீழே. ஓகே. அது ஃபியூல் பம்ப் ஃபியூல் டேங்க் இருக்குது. ஆமாம், ஃபியூல் டேங்க்கு இங்கே வந்து இந்த வழியை ஏறி ஃபியூல் டேங்க் மேலே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அங்கே போய் உட்காந்துக்கும். ஓ, இங்கேயும் உட்காருமா? அங்கேயே உட்காரும். ஓகே. இதுதான் எலியோட உட்கார. அதுக்கப்புறம் தான் உள்ள இன்சைட்லாம் போகிறது. ஓகே. நான் என்ன நினச்சேன்னா எலிங்கெல்லாம் ஏறிச்சுன்னா இங்கே மட்டும்தான் உட்காருங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பம்ப்லேயே உட்காரும். அப்படியா? எங்கெங்கே வயரிங்ஸ் இருக்கோ அந்த வயரிங்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம அடிச்சுக்கிட்டோம். இப்போ சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த ஸ்ப்ரே அடிக்கிறதுனால இன்ஜினுக்கோ இல்லை பேட்டரிக்கோ வயரிங்கோ எதுவும் ஹார்ம்ஃபுல் ஆகாதான்னு. இருக்காது, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஓகே. ஒவ்வொருத்தரும் ஏசிக்குள்ளே எதனா வந்துருமா அப்படிலாம் கேட்பாங்க. ஆமாம், ஒன்றுமே ஆகாது. ஓகே. கிளியராக இருக்கும். சிலலாம் இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுறவங்க கேட்பாங்க, இந்த எலிக்கு வந்து ஸ்ப்ரே எல்லாம் இருக்காமே அதெல்லாம் போட்டால் ஏசிலேருந்து நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்பாங்க. எந்த சம்மந்தமும் இல்லை. மோடு உள்ள லாக் பண்ணி தான் இருக்கும். ஏசி தனி மோடு. ஓகே. சம்மந்தமே கிடையாது. ஓகே. ஏசி ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வரும். இங்கே இதில் இந்த கேபின் இந்த சைனில் வரும். அதெல்லாம் ஏசி உள்ள சர்க்குலேஷனே உள்ளே போகும். ஓகே. ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், செம்ம ரெடியாக இருக்குது. பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அடிச்சுட்டு நான் கரெக்டாக பக்கத்தில் வந்தோடனே எனக்கு அப்படியே கண்ணு எரிய ஆரம்பிக்குது. இங்கெல்லாம் எலி வர்றது தான். அந்த இடம்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கங்க. ஓகே. அது அண்டர் செஸ்ட் இந்த பக்கம் போகும். இந்த வீல் லைனர்னு சொல்லுவாங்க. இந்த வீல் லைனில் ஸ்ப்ரே பண்ணிட்டுனா இந்த பக்கம் வராது. ஓகே. இங்கே தான் இது ஃபியூல் டேங்க் இந்த பக்கம் தான் போய் ஃபியூல் டேங்க் மேலே ஃப்ளோட ஃப்ளாட்டாக இருக்கும். அங்கே போய் உட்காந்துக்கும். ஓகே. அங்கேயும் வயரிங் போகும் நமக்கு. ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அதிகமாக போடுறது பேசலாம். இப்போ இவ்வளோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதுவே வந்து 4 மாதம் வருங்களா? போதும், அவ்வளோ பவர் இருக்கும் இதுக்கு. அப்படிங்களா? இப்போ மழை வந்து தண்ணி பட்டு அதெல்லாம் ஒன்றுமே. இது வந்து இது மாதிரி பாலிஷ் மாதிரி போய் உட்காந்துக்கும். ஓகே. இப்போ காஞ்சிச்சுன்னா உங்களுக்கே தெரியும். அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஓகே. நல்லா அவுட்டரில் போட்டாவே போதுமா? உள்ளெல்லாம் போகணும் அப்படின்லாம் ஒன்றும் போடணும் அதில். ஓகே. அந்த ஏறுற இடத்துல நம்ம கவர் பண்ணிட்டோம்னா போதும். அவ்வளோதான். கஸ்டமர்ஸ் யாருன்னா யூஸ் பண்ணாங்கன்னா மாஸ்க் போட்டு யூஸ் பண்ண சொல்லுங்கள். ஓகே.
இதை சொல்லுங்க, நீங்கள் தான் கேமராவில் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. யாருன்னா இது வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மாஸ்க் போட்டு யூஸ் பண்ணுங்க. நம்ம சிலருக்கு வந்து ஸ்னீசிங் ரொம்ப இதாகிடும், யூஸ் பண்ணா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். அவ்வளோதாங்க. ரேட் ஸ்ப்ரே, அதாவது ரோடன்ட் ஸ்ப்ரே, அதுவும் வந்து அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நமக்கு எலியோட ஒரு ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எலி வந்து கடிச்சு வச்சதெல்லாம் கொஞ்சம் மைன்யூட்டான வந்து வைராக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கேபிள் பற்றி சொல்லிட்டு இருந்தார், ஒரு பைப் லைன் பற்றி. அது என்ன பைப் லைன்? பைப் லைன் கிடையாது, அது ECM போர்டு. நமக்கு எப்படி பிரெயினோ அது மாதிரி காருக்கு வந்து ECM அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் இன்ஜின் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது. ஓகே ஓகே. எலி கடிச்சு எதனா ஷார்ட் கிட் ஆயிடுச்சுன்னா அந்த ECM போய்டும். அது பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் வரும். 25,000 50,000 வரைக்கும் வரும். அதெல்லாம் போய் மேஜர் செலவு வச்சிடும். அது ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு சென்சார் ஃபெயிலியர் ஆகிடும். அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு ஓவரால் ரேட் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸில் போய்டும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ ஒரு 1000 ருபீஸை நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு யோசித்தோம் அப்படின்னா ஒரு 50,000 வரைக்கும் கிரெடிட் கார்டு, அப்புறம் லோனு அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த ஒரு ஸ்ப்ரே வந்து கன்ஃபார்மாக யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் காரை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து லேக்ஸ் கணக்கில் வந்து லோன் எடுத்து தான் வாங்குவோம். நான் லோன் எடுத்து தான் வாங்கினேன். அந்த மாதிரி நிறைய பேர் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் லோன் எடுத்து தான் வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது காரில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து யோசித்து பெருசாக வந்து நம்ம தலையில் வந்து கிள்ற மாதிரி வச்சுக்காதீங்க. அதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் பார்த்த எல்லா நல்லவர்களுக்கும் நன்றி. அண்ட் இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை போடுங்க. அண்ட் உங்கள் ஒப்பீனியனை வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே அண்ட் இவங்க சர்வீஸ் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோ, இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ, அதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் இது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஜி. உங்கள் நம்பர் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரி, கண்டிப்பாக நல்ல ஒரு சர்வீஸ் கொடுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, இவர் வந்து இங்கே ஷாப் ஓப்பன் பண்ணியே வந்து 1 month தான் ஆகுதான். அதனால் வந்து மேக்ஸிமம் சப்போர்ட் கொடுங்க. இந்த பக்கம் நம்ம நிறைய பேர் நம்ம போவோம். ஆக்சுவலாக சேலம் டு பெங்களூர் தான் நிறைய பேர் போவாங்க வருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறவங்களா இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக இங்கே ஒரு விசிட் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து மாதிரி எதனா பார்த்துட்டு கூட. ஆமாம், ஒரு ரெகுலர் செக்அப் பண்ணுறீங்களா அந்த மாதிரி வந்து பார்க்கறனா பார்த்துட்டு போங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து பின்னாடினா வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து டுவார்ட்ஸ் பெங்களூர், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டுவார்ட்ஸ் சேலம். ஸோ மறக்காமல் வந்து ஒரு விசிட்டை போட்டுட்டு போங்க. உங்கள் வண்டிக்கு நார்மல் செக்கப்பாவது பண்ணிட்டு போங்க. ஏன்னா 1000 ரூபா 2000 ரூபா நம்ம பார்த்து 50,000 ரூபா 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுற அளவு வச்சுக்க வேணாம். தேங்க்யூ. வீட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த ரேட் ஸ்ப்ரே அடித்தோம் இல்லையா, அந்த ரேட் ஸ்ப்ரே நமக்கு வந்து ஏதாவது ஏசி மூலியமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நான் போன இடம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் எங்கள் ஊரில் இருந்து. ஸோ அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தும் மீன்ஸ் வரும்போது ரிட்டர்ன் சொல்கிறேன், ரிட்டர்ன் வரும்போது 70 கிலோமீட்டர்ஸ் இல்லையா, அந்த 70 கிலோமீட்டர்ஸ் ரிட்டர்ன் வந்தப்பையும் எனக்கு வந்து ஒரு துளி வாசனை கூட வந்து அந்த ரேட் ஸ்ப்ரே எடுத்து உள்ளே வரல. ஸோ ஒரு நல்ல சூப்பரான ப்ராடக்ட்டு. அவருக்கு தான் புஷ்பாஜி தான் வந்து தேங்க்ஸ் சொல்லணும் இந்த ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி எனக்கு வந்து அவேர்னஸ் கொடுத்ததுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.